இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வந்தாச்சு இல்லையா? தீபாவளிக்கு 4 வகையான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோங்க. ஒண்ணு வந்து முறுக்கு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்குறோம். கோதுமை மாவு வச்சு தட்டை ரெசிபி, அதுக்கப்புறம் லட்டு, கூடவே வந்து ஸ்பெஷலான குலோப் ஜாமுன் செய்ய போறோம். சரி வாங்க, வெடிப்பு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக குலோப் ஜாமுன் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் பட்டன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தவறாமல் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து முறுக்கு ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த கப்பால் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு அளந்துக்க போகிறனால 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எவ்வளோ அரிசி மாவு நீங்கள் எடுத்துக்க போகிறீங்களோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 கப் தண்ணி சேர்த்துட்டு கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் 3 ஸ்பூனுமே வெண்ணெய் சேர்த்துட்டாலும் சரி, இல்லை நெய் சேர்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல. நான் வந்து வாசனைக்காக 1 ஸ்பூன் நெய்யும் 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கொதிக்கட்டும். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொதிக்கும் போது கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வந்துடும். வீட்டில் செஞ்ச வெண்ணெய் அதனால் அப்படி இருக்குது. ஓகே, இப்போ இது கூட வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு எள் இது சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட இதில் ஏதாவது ஒன்று தான் இருக்குனாலும் நீங்கள் ஒன்று மட்டும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3மே இருந்தனால எல்லாத்துலேயும் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் எல்லாமே இருக்குது ஏதாவது ஒன்று தான் சேர்க்குறீங்கன்னா 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 கப் வந்து மாவு எடுத்து வச்சுருந்தோம்னா அதை வந்து இது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு நல்லா அந்த கொதிக்கிற தண்ணியில் நினைகிற மாதிரி பெரட்டி விடுங்க. நல்லா மாவை பெரட்டி விட்டதுக்கப்புறமா எல்லா பக்கமுமே மாவு வந்து நல்லா நனைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து சுத்தமாக ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்குது. தண்ணி கொதித்த உடனே நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போயிடணும். கொண்டு போனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாவை மெதுவாக இது மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா நனைஞ்சதுக்கப்புறம் நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற தண்ணியில் பெரட்டி விடும்போது மாவு வந்து நல்லாவே வெந்துருங்க. ஸோ நல்லா மாவு வெந்ததுக்கப்புறமா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சோன்னா அப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு மாவு நல்லாவே வெந்துடும். இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா பெரட்டி திருப்பி விடுங்க. அவ்வளோதான், டோட்டலாக எல்லா மாவையும் நல்லா தண்ணியில் பெரட்டி விடாச்சு. அடுப்பை நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கொஞ்சம் டைட்டாக, அதாவது கொஞ்சம் காற்று போகாத மாதிரி மூடி வச்சிங்க அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ காற்று போகாத மாதிரி நல்லா வேகட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா அடுப்பு ஆஃபில் இருக்க மூடி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே வந்து குழாயில் வந்து எண்ணெய் தடவி எடுத்து வச்சிடலாம். ஸ்டார் வச்சு நான் எடுத்துக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்குறேன், மாவு நல்லா கொதிக்குது. ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் ஆறுச்சுன்னா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் கைகள் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ கைகள் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெதுப்பாக கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது கைகள் வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா, அழுத்தமாக பிசைஞ்சு விட்டோம்னா மாவு நல்லாவே சாஃப்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், ரொம்பவே ஆறிடுச்சு. அதாவது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. கைகள் வச்சு நல்லா அமுத்தி கொடுத்துக்கிறேன். மாவு பிசையும் போதே தெரியும் டைட்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சிட்டு, ஒரு 2 கை அளவுக்கு தண்ணி தெளிச்சிட்டு இது மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பிசைச்சதுக்கப்புறம் மாவு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம குழாயில் வச்சு முறுக்கு புழிஞ்சிட வேண்டியதான். நீங்கள் டேரெக்டாக வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டாலும் சரி, இல்லைனா ஒரு பட்டர் ஷீட்டில் போட்டு இது மாதிரி பிழிஞ்சு விட்டு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு தட்டில் வச்சு நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவின தட்டில் கூட இது மாதிரி பிழிஞ்சு விட்டு நீங்கள் எடுத்து வச்சாலும் சரி, எப்படி பண்ணுறது உங்களுடைய விருப்பம். மாவு வந்து இது மாதிரி நம்ம சுற்றி விடும்போது கொஞ்சம் கூட அருந்து விழுகாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறது கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்களுக்கு ரொம்ப டக்குன்னு அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போல் மாவில் தண்ணி தெளிச்சுட்டு மறுபடியும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் எண்ணெயில் போட்டுறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டில் இருக்குது, மீடியம் ஹீட்டில் இருக்குது. போட்டதுக்கப்புறமே உடனே இது மாதிரி பபிள்ஸ் வரணும். இது மாதிரி அடுப்பில் போட்டதுக்கப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா முறுக்கை வந்து வெளியே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக இருக்குல்ல. இதை நீங்கள் கொஞ்சம் நேரம் விட்டால் கூட உங்களுக்கு செவந்து வராது. இது மாதிரி வெள்ளையாக தான் இருக்கும். அவ்வளோதான். இது மாதிரி பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறமா முறுக்கை வெளியில் எடுத்துக்கோங்க. நம்மளோட சூப்பரான ஈஸியான பொட்டுக்கள் இல்லாமல் உளுந்தம்பருப்பு இல்லாமல் முறுக்கு வந்து ஈஸியாக செஞ்சாச்சு. பாருங்கள், இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்றது நீங்களே பாருங்கள். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா 1 கப் அளவுக்கு கோதுமை வச்சு தட்டை ரெசிபி தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எள்ளடை, தட்டுவடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பார்க்க போகிறோம். வெறும் கோதுமை மட்டும் 1 கப் வச்சு செஞ்சோன்னா அந்த வாசனை வரும். அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவும் கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சோடா மாவு சொல்லுவோம் இல்லையா, அது 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், 1/2 ஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்மளுடைய ஓமம் வந்து கையில் லைட்டாக தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கூடவே வந்து ஊற வச்ச கடலை பருப்பு. இதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம்.
இல்லை நிலக்கடலை சேர்க்குறீங்கன்னா அதை கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க, சின்ன சின்னதாக பொடிச்சிட்டு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நான் வெளியில் எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு கைகள் வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். நல்லா வாசனைக்காக கருவேப்பிலையை நல்லா பிச்சு போட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கஸ்தூரி மேத்தி இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கையில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. கருவேப்பிலையே போதும், நல்ல வாசனையாக தான் இருக்கும். இது சேர்க்குறப்போ இதோட ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கஸ்தூரி மேத்தி. இது வந்து காஞ்ச வெந்தயக்கீரையோட இலைகள். இப்போது கைகள் வச்சு நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. நல்லா பிரட்டி விட்டுட்டு அந்த வெண்ணெய், அந்த நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு கோதுமை மாவு பதத்துக்கு, அதாவது சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு இல்லை, சும்மா லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிங்கனாலே போதுமானது. இது மாதிரி பிசைஞ்சே இருக்கும்போது நமக்கு கோதுமை மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் வந்து சின்ன சின்ன உருண்டைகள் எடுத்து நம்ம தட்டை தட்டிடலாம். தட்டை நீங்கள் பாதியாக எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு விரிப்பில் விரித்து, அதாவது கோதுமை சப்பாத்தியெல்லாம் விரிப்போம், அது மாதிரி விரிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டி குட்டியாக இது மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் அப்பப்போ தட்டி போட்டுட்டாலும் ஓகே தான். ஆனால் இதுதான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது எனக்கு, அதனால் இதுதான் எடுத்திருக்கேன். இப்போ கூட வந்து ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கோங்க. மேலேயும் கீழேயும் கட் பண்ணிவிட்டு நடுவில் உள்ள ஷீட்டை மட்டும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இது லைட்டாக கையில் வச்சு எல்லா பக்கமும் சமமாக தட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்கும்போது எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்திருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஒரு பக்கம் சன்னமாகவும் ஒரு பக்கம் மொத்தமாக தட்டிட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது கடுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக, நடுவில் சாஃப்டாக இருந்தால் நல்லா இருக்காதுல, கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால் தட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தட்டிக்கோங்க. இப்போது ஷேப் கொடுக்கறதுக்காக இது மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். அதை பின்னாடி பக்கம் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்க அப்படின்னா அழகாக நமக்கு ரவுண்ட் ஷேப்புக்கு கிடச்சிரும். இது வந்து நீங்கள் உங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா அப்படியே தட்டி போட்டாலும் ஓகே தான். நமக்கு ஷேப் இது மாதிரி வேணும்னா செஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி இருந்துச்சு, திக்னஸ் இருந்துச்சுன்னா போதுமானது. ரொம்ப மொத்தமாகவும் தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப சன்னமாகவும் தேய்ச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு அங்கங்கே குத்தி விட்டோம் அப்படின்னா பூரியெலாம் நமக்கு உப்பி வரும்னா அது மாதிரி வராமல் இருக்கும். ஏன்னா நம்ம கோதுமை மாவு சேர்த்துருக்கனால உப்பி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இது மாதிரி வந்து குத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொன்றுக்காக குத்தி விட்டாலும் ஓகே தான். இல்லை நீங்கள் எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் ஹோல்ஸ் போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். இது மாதிரி எல்லாத்துலேயும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நம்ம எண்ணெய் ஒரு பக்கம் சூடுபடுத்தி நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பேன் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டை வந்து எந்த அளவுக்கு உங்களோட பேனுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ஹீட் வந்து ஒரு மீடியம் ஹீட்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுவே வந்து கம்மியான ஹீட்டில் தான் நான் போட்டுட்டேன். பட் இருந்தாலும் அடுத்தடுத்து நம்ம போட சரியாகிடும். அடுத்தடுத்து நம்ம போடும்போது நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நமக்கு சரியாக இருக்கும், ஈவனாக இருக்கும். தட்டை வந்து போட்டுட்டு அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. லைட்டாக அப்படி திருப்பி பரட்டி விட்டிங்க அப்படின்னா தான் எல்லா பக்கமும் சமமாக வேகும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் இருக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வர வரைக்கும் வேக விட்டுறணும். பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா தட்டைகளையும் பொரிச்சு எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இது மாதிரி அந்த எண்ணெயில் உள்ள சத்தம்லாம் பபிள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறம் எடுக்கும்போது எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தட்டைகள் எல்லாமே ரெடி ஆகியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலராக பொரிச்சிங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளோட தட்டை எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா 10 நாளைக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் தொல்லையே இல்லாமல் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம அடுத்து வந்து குண்டு குலாப் ஜாமுன் ரெசிபி நம்ம பார்த்துடலாம். தீபாவளி ஸ்பெஷலாகவே குலாப் ஜாமுன் தானே, அது இல்லாமல் தீபாவளியா. ஓகே, இப்போ நம்ம எம்டிஆர் குலாப் ஜாமுன் தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. 175 கிராம் 1+1 ஆஃபரில் கிடைக்குதுல, அதுதான் நான் வாங்கியிருக்கேன். சுகர் வந்து 800 கிராம் அளவுக்கு சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க. பட் நம்ம 500 கிராம் அளவுக்கு சேர்த்தோனாலே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு எல்லாமே மாற்றிடலாம். 2 பாக்கெட்டுமே நான் போட்டுட்டு இதில் வந்து பால் ஊற்றி நீங்கள் பிசையலாம், இல்லைனா தண்ணி ஊற்றியும் பிசையலாம். நான் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்துருக்க பால் விட்டு தான் பிசைய போகிறேன். இது பிசையும் போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணி பிசைங்க. ஏன்னா கையில் ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் விட்டு விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் 1 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். அதில் அதிகபட்சம் எனக்கு 1/2 டம்ளருக்கு குறைவாக தான் பால் தேவைப்பட்டுச்சு. கைகள் வச்சு லைட்டாக ஜென்ட்லாக இது மாதிரி பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து சப்பாத்தி மாவுலாம் மாதிரிலாம் பிசையக்கூடாது. இது மாதிரி விரல் வச்சு மட்டுமே பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே நமக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். கையில் பார்த்திங்கன்னா நல்லா பயங்கரமாக ஒட்டி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி இருக்கிறது தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், இது மாதிரி உருட்டி உருட்டி விட்டு பிரட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா கைகளெல்லாம் ஒட்டி ஒட்டி இது மாதிரி வந்துடும். இது மாதிரி ஒட்டி பிடிச்சிச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் ஜீரா பாகு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையுமே க்ளீனாக வடித்து விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இப்போ நம்ம ஜீரா பாகு ரெடி பண்ண போயிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து நான் பேனில் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் சர்க்கரை எடுக்கிறோமோ அதே கப்பால் அதே அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 கப் சர்க்கரை எடுக்கிறீங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் போல் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், கலருக்காக வேண்டி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேணும்னா கலர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 4 ஏலக்காவை நல்லா தட்டிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனைக்காக. இப்போ இது கொஞ்சமாக கரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடணும். 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்துட்டு நல்லா பிசு பிசுப்பாக ஒட்டுற ஸ்டேஜுக்கு வரும். ஸோ பிசு பிசுப்பாக வந்ததுக்கப்புறம் அதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. மாவில் மேலால் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் தடவிட்டு மேலே அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம உருண்டை பிடிச்சி முடிக்கிற வரைக்கும் நம்ம காயாமல் இருக்கும். இப்போது கையிலையும் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு தேவையான உருண்டைகள் உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டைகள் உருட்ட ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. 2 டைம் ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உருண்டைகளை உருட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக கிராக் இல்லாமல் ரொம்ப அழகாக வரும். இப்போ எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி உருட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு. இது மாதிரி எல்லா உருண்டைகளுமே உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். உருண்டைகள் எல்லாமே தயாராக இருக்குது. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் எண்ணெய் வந்து சூடுபடுத்திட்டு நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமான சூடில் இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமான சூடில் இருந்துச்சு அப்படின்னா உருண்டைகள் வந்து கிராக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கம்மியான சூட்டில் வச்சுட்டு மெதுவாக எவ்வளோ உங்களுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் போடுங்க. கொஞ்சம் தாராளமாக விட்டு வேக விடுற மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா உருண்டைகள் வந்து எண்ணெயில் போட்டுவிட்டு கொஞ்சம் சைஸ் பெருசாகும். அப்படிங்கும்போது கொஞ்சம் இடம் இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இடம் இல்லை அப்படின்னா கிராக் விழுக ஆரம்பிச்சிடும். இப்போ போட்டு விட்டு ஒரு 1 நிமிஷம் கழித்து பெரட்டி விடுங்க. பெரட்டி விட்டுட்டு மறுபக்கமும் வெந்ததுக்கப்புறமா ரொட்டேட் பண்ணிகிட்டே இருங்க. எல்லா பக்கமுமே ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி கலர் கிடைக்கும். எல்லா உருண்டைகளையுமே அப்படியே ரொட்டேட் பண்ணி வேக விட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா லேசாக செவக்கும் போதே நீங்கள் வெளியில் எடுத்துட்டிங்கன்னா உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா உருண்டைகளை வெளியில் எடுக்கணும். அவ்வளோதான், எல்லாத்தையுமே இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போது 2 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். உருண்டைகள் எல்லாமே அழகாக வெந்து வந்திருக்கு. அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே மாதிரி எல்லா உருண்டைகளுமே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போது எல்லா பேட்சுமே பொரிச்சு எடுத்தாச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து அது வந்து வடிஞ்சதுக்கப்புறமா சூடாக இருக்கக்கூடிய ஜீராப்பாவில் போட்டு எடுத்துக்கோங்க. உருண்டைகளும் சூடாக இருக்கணும், அதே மாதிரி ஜீராப்பாகும் சூடாக இருக்கணும். ஒருவேளை சக்கரைப்பாகு ஆறிப்போச்சு அப்படின்னா கொஞ்சமாக சூடுபடுத்திட்டு அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. எல்லா உருண்டையும் அதில் போட்டு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா ஜீராப்பாவில் போட்டதுக்கப்புறமா ஒரு 20லேருந்து 25 நிமிஷத்துக்கு உருண்டைகள் எல்லாமே ஊறி வரணும். 25 நிமிஷம் கழித்து பார்க்குறோம். நம்மளுடைய குலோப் ஜாமுன் எல்லாமே அழகாக ஊறி ரெடியாக இருக்குது. பாருங்கள், பார்க்கவே இவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. எல்லா உருண்டைகளுமே ஒரு உருண்டை கூட நமக்கு வெடிக்கவே இல்லை. உங்களுக்கு லாஸ்ட்டில் எல்லாமே நான் காமிக்கிறேன். இப்போது ஒரு உருண்டை எடுத்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். ஒரு குலோப் ஜாம் எடுத்து கட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கவே நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது குலோப் ஜாம் எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட எல்லா குலோப் ஜாமும் உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட எதுவுமே வந்து கிராக் விழுகவே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
அடுத்து ஸ்பெஷலான லட்டு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பூந்தி பொரிக்கவே தேவையில்ல, ரொம்ப சூப்பராக செஞ்சு எடுத்துடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. 3லேருந்து 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி சேர்த்து ஊற வச்சிட போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தண்ணியாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் வரைக்கும் ஊறி வரணும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்குறோம் கடலைப்பருப்பு ரொம்ப நல்லா ஊறி வந்திருக்கு. இதை அப்படியே தண்ணி வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிட போகிறோம். தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். நம்ம ஆல்ரெடி வந்து ஊற வச்சுருந்தாலே நல்லா தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து நமக்கு தண்ணி சேர்த்து அரைக்க தேவையில்லை. அரைக்கும் போது ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொரப்பாக நம்ம எடுத்து காமிக்கிறவங்களுக்கு அது மாதிரி அரைக்கணும். பாருங்கள், கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொரப்பாக இருக்கணும். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதை வந்துட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு ஷேப்லாம் எதுவுமே தேவையில்ல. ஜஸ்ட்டு நம்ம கையில் எடுத்து லைட்டாக அப்படியே தட்டி தட்டி இந்த பக்கோடாலாம் போடுவாங்கள்ல, அது மாதிரி போட்டு எடுத்தோம்னாலே போதுமானது. எண்ணெய் சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் சூடாக இருக்கணும். மீடியம் ஹீட்லலாம் வச்சு சூடுபடுத்தினீங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். இப்போது எண்ணெய் சூடாகிடுச்சு. எல்லா அந்த கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருந்தோம்ல எல்லாத்தையுமே இது மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஹை ஹீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கூட கலர் மாறக்கூடாது. அந்த எல்லோயிஷ் கலர் போகாமல் அப்படியே 1 நிமிஷம் பொரிஞ்சதுக்கப்புறம் 1 நிமிஷத்தில் எண்ணெயை விட்டு வெளியே எடுத்துடணும். இது மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணி விட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கலர் மாறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு லட்டோடைய டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே பொரிஞ்சாச்சு. இது அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதே மாதிரி இருக்க எல்லா கடலைப்பருப்பு மாவையுமே பொரிச்சு எடுத்துடலாம். இதில் உப்பு போட்டு பொரித்து சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே பக்கோடா மாதிரி இருக்கும். பட் நம்ம உப்பு போடாமல் பொரிச்சு எடுத்துருக்கோம், ஸ்வீட் செய்யணும் இல்லையா, அதனால். எல்லா கடலைப்பருப்பு மாவையும் பொரித்து எடுத்துகிட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், வேறு இதில் மாற்றியாச்சு. மாற்றின இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையுமே நல்லா கொஞ்சம் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே பூந்தி மாதிரி இருக்குல்ல, இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தது எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் ஒரு தாளிப்பு பேன் கூட வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். உலர் திராட்சை இது எல்லாமே நல்லா, அந்த கிஸ்மிஸ் பழம் எல்லாமே அந்த உலர் திராட்சை எல்லாமே வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொரிய விடுங்க. முந்திரி பருப்பு லேசாக செவந்து வரணும். அவ்வளோதான். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போது எந்த கப்பால் கடலைப்பருப்பு அளந்தோமோ சேம் அதே கப்பால் சர்க்கரையை அளந்துக்கணும். சேம் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு அளந்தோம். ஸோ ஒரே கப்பு அதில் 1 கப் அளவுக்கு சுகர் அளந்துக்கலாம். அளந்துட்டு அந்த 1 கப் சுகரை வந்து கடாயில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கூட போதும். இதை வந்து நல்லா கரைஞ்சிட்டு கொஞ்சம் அந்த ஒயிட்டாக நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பபிள்ஸாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் ஒரு கம்பி பதம் வரணும். ஒரு கம்பி பதம் எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் வந்து இந்த லட்டுக்கு கலர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரெட் கலர் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கலர் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் கலர் சேர்க்கலை அப்படின்னா நல்லா எல்லோயிஷ் கலரில் வரும். நான் அதுவும் பார்க்க நல்லா தான் இருக்கும். நான் வந்து ரெட் கலர் சேர்த்துட்டு கூடவே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ கம்பி பதம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எடுத்தோன்னா கையில் ஒரு கம்பி மாதிரி விழுதில்ல, இதுதான் ஒரு கம்பி பதம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்துட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. உடனே கம்பி பதம் வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலைப்பருப்பு மாவு, அதை வந்து இது கூட கொட்டிட்டு அப்படியே கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் இதை செய்யணும். ஆன் பண்ணிவிட்டு செஞ்சிங்க அப்படின்னா லட்டு ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி திராட்சை, அதையும் இது கூடவே சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்களா அடுப்பு ஆஃபில் தான் இருந்துச்சு. ஃபைனலாக நமக்கு லட்டுக்கான மாவு வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா ஆறியாச்சு. வெதுவெதுப்பான சூட்டில் இருக்குது. நான் வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கிறேன். இது மாதிரி கையில் எடுத்துகிட்டு நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா அழகாக லட்டு வந்து ஃபார்ம் ஆகிடும். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் பிடிச்சிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பூந்தி செஞ்சு அதில் நம்ம செஞ்ச மாதிரியே இருக்குல்ல.
அவ்வளோதான், நம்மளோட லட்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்த தீபாவளி ஸ்வீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ஸ்நாக்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு நீங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், உடச்சி பார்க்கலாம். நம்மளோட லட்டு எவ்வளோ ஜூஸியாகவும் சூப்பராகவும் இருக்குல்ல. ஓகே, அவ்வளோதான். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், தேங்க்யூ, பை.